வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துருக்கு பார்த்திங்கன்னா, ஜாண்டீர் 5050 டி மாடல் டிராக்டர் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி மட்டும் இல்லை, வண்டி கூட சேர்த்து கட்டார் வைக்க கட்டுற மிஷினும் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்திங்கன்னா 2018 மேனுஃபேக்சரிங் ஆகிருக்குங்க. 2019 வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்கு. ஹெச்பி கேரியர்னு பார்க்கும்போது 50 ஹெச்பி கேரியரில் வருதுங்க. பவர் ஸ்டீரிங்கில் வருது, ஆயில் பிரேக்கு, டுவெல் கிளச் ஆப்ஷனில் இந்த வண்டி வருதுங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸும் பார்த்திங்கன்னா பம்பர் இருக்குங்க. டாப் வந்து பெரிய டாப், ஆங்கிள் டாப் கொடுத்துருக்காங்க. ஊக்கு பெட்டு, கை சைடு சைடு சேர்ந்து ஃபுல் செட்டிங்ஸோடு வருது. டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் டயர் 30% ஒரிஜினல் டயர் இருக்குங்க. பெரிய டயரும் பார்த்திங்கன்னா 40% ஒரிஜினல் டயர் இருக்குது. வீல் வெயிட்டோடு வருதுங்க. சேர் ஓடாத வண்டி, இது வரைக்கும் வண்டி சேரே ஓடல. புக்கு கண்டிஷன் பார்க்கும்போது இன்சூரன்ஸ், எஃப்சி எல்லாமே கரண்டில் இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா சேலம் ஆத்தூர் பக்கத்தில் இருக்குது. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. புதுசாக யாராச்சும் நம்ம சேனலுக்கு வந்துருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆளுங்கிற ஆப்ஷனில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். இந்த வண்டிக்கும் பேரருக்கும் ஓனர் கேட்கக்கூடிய ரேட்டுன்னு பார்த்திங்கன்னா 6,95,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் போய் பார்க்கும்போது விலையை அனுசரித்து பேசிக்கலான்ட்டு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. வண்டியை பிடிச்ச நண்பர்கள் நேரில் போய் பாருங்கள். வண்டி இருக்க லொக்கேஷன் சேலம் ஆத்தூரில் இருக்குது. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.